வணக்கம், வெல்கம் டு விட்டமின் மேப். என் பெயர் தேவ். நாம இப்போ ஒரு குட்டி கதை பார்க்க போறோம். அந்த கதையோட பெயர் TGF, Ignore the Noise, Focus on Your Work. ஒரு நாள் ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு. வெளியே மழை பெய்யுதா வெயில் அடிக்குதான்னு தெரியாம ஆபீஸ்ல ஆர்யா வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஆர்யா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கு. சின்ன வயசுலயே பைக் ஆக்சிடென்ட்ல அவங்க அப்பாவே இறந்துட்டாரு. அம்மாவோட வளர்ப்புல தான் வளர்ந்தாரு. நிறைய சாதிக்கணும்னு ஆசைப்பட்டாரு, ஆனா எதையும் சாதிக்கல. நிறைய சர்டிபிகேட் கோர்ஸ் ஜாயின் பண்ணுவாரு, ஆனா நடுவுலையே அதனால என்ன லாபம்னு நினைச்சு விட்டுருவாரு. நிறைய புக்கு வாங்குவாரு, பாதி படிப்பாரு, முடிக்க மாட்டாங்க. ஜிம் ஜாயின் பண்ணுவாங்க, போக மாட்டாங்க. அவங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் அவனோட ஜூனியரையே ப்ரொமோஷன் கொடுத்து ஆர்யாவை அவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ண சொன்னாங்க. ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. கேன்டீன்ல போய் தனியா யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட் ஆறுமுகம் வந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டாங்க. அவன் நடந்த விஷயத்த சொன்னாங்க. ஆறுமுகம் கேட்டாங்க, நீங்க மேனேஜர் கிட்ட போய் பேசினியான்னு கேட்டாங்க. பேசினேன். அதுக்கு அவர் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு சொன்னாங்கன்னு சொல்றாரு. இது சரியான பதில் இல்லையே, இதை நம்ம வேற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும் ஆறுமுகம் சொல்றாரு. கேரளால தீபிகான்னு ஒரு சாமியார் இருக்காங்க. அவங்க போய் பாருன்னு சொல்றாங்க. அதுக்கு ஆர்யா, எனக்கு சாமியார் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு ஆறுமுகம், 2 வருஷம் முன்னாடி எங்க மாமா கஜேந்திரன்னு போய் பார்த்தாரு. இப்போ அவர் பேர்லயே ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு. இன்னொரு மாமா வெங்காவுக்கு நிறைய ஸ்கூலே இருக்கு. ஆர்யா சரின்னு போய் பார்க்கிறாரு. அவங்க கிட்ட தன் பிரச்சனையை சொல்றாரு. நான் ஒரு அன்பினிஷர்னு சொல்றாரு. அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு, பக்கத்துல ஒரு ஆறு ஓடுது, அதுல ஒரு டாக்கிங் கோல்ட் ஃபிஷ் இருக்கு, அது கொண்டு வான்னு சொல்றாங்க. அவன், என்னது டாக்கிங் கோல்ட் ஃபிஷ்ஷா சொல்லிட்டு 1 மணி நேரம் தண்ணியில குதிச்சு தேடுறாங்க. தேடிட்டு கரைக்கு வந்து சுகமா உட்காடுறாங்க. அப்ப தீபிகா கேக்குறாங்க, என்ன ஆச்சுன்னு. அவன் சொல்றான், ஏன் என்ன ஏமாத்துறீங்க, எங்கேயாவது மீன் பேசுமான்னு. உடனே அவங்க தன்னோட கையை தண்ணியில விட்டு ஒரு மீனை எடுத்து அவங்கிட்ட காமிச்சாங்க. அதை அவன் பார்த்துட்டு, அந்த மீன் கேக்குது, ஹலோ ஆர்யா அப்படின்ட்டு. அவன் நம்பவே முடியல அவனுக்கு. அவன் அந்த மீனை அவன்கிட்ட கொடுக்குமாறு சொல்றான். நீ தான் பிடிக்கணும், உனக்கு தேவைன்னா அப்படின்னு சொல்லி அந்த மீனை தண்ணியிலேயே தூக்கி போட்டுட்டாங்க. மறுபடியும் அவன் தண்ணியில குதிச்சான். 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, கடைசியில 6 மணி நேரம் ஆச்சு. கடைசியா அந்த தங்க மீனை பிடிச்சிட்டான். தீபிகா கிட்ட வந்து காமிச்சான். அவங்க கேட்டாங்க, முதல்ல 1 மணி நேரத்துலயே முடியாதுன்னு வந்துட்டேன், இப்ப 6 மணி நேரம் ஆச்சு, விடாம தேடி கண்டுபிடிச்சிட்டியே எப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவன் சொல்றான், முதல் தடவை நான் தேடும் போது பேசும் மீன் இருக்குமான்னு சந்தேகத்தையே தேடினேன், அதனால என்னால கண்டுபிடிக்க முடியல. ஆனா எப்போ அந்த மீனை கண்ணால பார்த்துட்டனோ அதுக்கப்புறம் தேடும் போது நேரம் போனதே தெரியலன்னு சொல்றான். அப்ப சொல்றாங்க, அந்த மாதிரி தான் ஒரு செயலை செய்யும் போது அது முடியுமா நடக்குமான்னு யோசித்து சந்தேகத்தோட செஞ்சோம்னா நம்மளால அதை சாதிக்க முடியாது. அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரியும் அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்மகிட்ட இருக்கிற மாதிரியும் அந்த தடைகளை நம்ம தாண்டுற மாதிரியும் நம்ம கற்பனை பண்ணி நம்ம ஒவ்வொரு நாளும் அதை நம்ம யோசித்து செஞ்சோம்னா நம்ம அந்த வேலையை கண்டிப்பா அடைய முடியும். அந்த எந்த ஒரு குறிக்கோளையும் நம்மளால சாதிக்க முடியும்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவன் பல வெற்றிகளை அடைஞ்சான். நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா, நமக்கு ஏதாவது வேணும்னா அது நமக்கு ஏற்கனவே இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கணும், அதை நம்ம உணரணும். எப்போ அதை நம்ம உணர ஆரம்பிக்கிறோமோ அது நம்மளுடைய விஷயமாவே அது மாறிடுது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.